இக்கதையில் வரும் சம்பவங்கள், கதாபாத்திரங்கள் அனைத்தும் கற்பனையே. 5 வயது பொட்டையிலிருந்து 60 வயது கிழவன் வரைக்கும் கல்யாணம் முடிச்சு வைப்பான் இந்த தரகர் மாறி. நீ படுத்து என்னால தாங்க முடியலையே. மாறி கோக்கு பிரதி கோக்கு சியானன கோக்கு மருமே என்ன மருமே உங்களெல்லாம் தேடிச்சிட்டேன் பொண்ணு பாப்போமா. நம்மளே பொண்ணு என்னத்துக்கு மாமா, தேவையில்லை முரட்டு சிங்கிள் மாமா. இருந்தாலும் பிரச்சனை இல்லை, உங்களுக்காக உண்ட பாருங்களேன், பிரச்சனை இல்லை. எப்படி மருமே எதிர்பார்க்கீங்க புள்ளிய எப்படி வரவுகள் செலவுகள் புள்ளப்படி ஆளப்படி சொன்னீங்கண்டாலே சரிங்க பார்க்கறதுக்கு. கலர் ஒன்று தெரியல, அவ்வளோ பெரிய கலராண்டு தேவையில்லை, வெள்ள புள்ளியா இருந்தா போதும். அடங்கப்பா, இது உலக நடிப்புடா. சரி, வெற்றி அரசாங்க வேலை ஒன்று தேவையில்லாம அந்த அளவுக்கு ஒன்று தேவையில்லை, படிச்சிருக்க தேவையில்லை, டீச்சர் வேலை ஒன்று இருந்தா போதும். லவ் மூடு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. டீச்சர் வேலைனே, டீச்சர் அங்கொண்டு கல்முனையிலும். சரி சரி, பிரச்சனை மாமோ முடியொண்டு அந்த அளவுக்கு இந்த கீழுக்கெல்லாம் அடிக்க தேவையில்லை, இடுப்பு கீழே முடி அடி விட்டா போய். என்ன மாமா சத்தம் மாதிரி இடுப்புக்கு கீழே முடி அடி விடும் என்ன? இப்போ இந்த கும்பிடா தோளுக்கு கீழே முடி வச்சிருக்கா. பாப்பம் மருமே பாப்பம். மாமா இந்த சீதனம் எல்லாம் ஒன்றும் வேணாம், இருந்தாலும் அவங்கட மனசு நோப்படாது. ஒரு 10 லட்சம் ரூபாய் சீதனம் தந்தா போதும், மனசு நோப்படாது. உலகத்திலேயே மிகச்சிறந்த பொய் இதாண்டா. 10 லட்சமா? மர்மன் முரட்டு சிங்கிள் என்ன? முரட்டு சிங்கிள் தான் மருமே கெத்து. ஒல்பம் பொருங்க கொஞ்சம் பகுத்து கலக்குது, போயிட்டு வார மாமா. மாமா பேச்சாடா பேசுன, கொஞ்சம் கொஞ்சம் பேச்சா பேசுன. சரி, நமக்கு இந்த பொண்ணு இல்லை போல கிடக்கு இந்த நாட்டில், எங்கேயாவது இருப்பா. நான் முரட்டு சிங்கிளடி.